அனைவருக்கும் உள்ளம் கனிந்த என் வணக்கங்கள். நான் எப்போவுமே சாட்டர்டே மட்டும்தான் ஏதோ ஒரு வீடியோ போடுவேன். இன்றைக்கி என்ன டே, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் டே அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லணும், ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் எனக்கு தெரிஞ்ச நான் படித்த சில விஷயங்களையும் அந்த உண்மைத்தன்மைகளை அறிஞ்சு உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நான் தொட்டி செடி மரமாகாதுன்னு சொல்லியிருக்கேன். நம்ம அதுக்கு தண்ணி ஊற்றினா வளர்ந்துருமே, நீ தண்ணி ஊற்றாமல் விட்ட அப்படின்னு சில பேர் என்ன எல்லாம் கேலி பண்ணாங்க, கிண்டல் அடித்தாங்க. தண்ணி ஊற்றினாலும் இப்போது நான் சேலஞ்ச் பண்ணுறேன். தொட்டி செடியில் ஒரு விதையை நீங்கள் போட்டு வந்து ஒரு இடத்துல நீங்கள் முளைச்சி ஒரு சின்ன மரமானதுக்கப்புறமும் கொண்டு வந்து நீங்கள் ஒரு பூமியில் நடும்போது அங்கே நீங்கள் எவ்வளோதான் தண்ணி ஊற்றினாலும் எவ்வளோதான் உரம் போட்டாலும் அது மரமாகாது. அது எப்படி நர்சரி இதெல்லாம் இப்படி அப்படி வருது அப்படிங்கிறது சில பேருக்கு நிறைய இயற்கையாக வளர்கிற மரங்களுக்கும் அவங்க பணப்பயிர்கள் அப்படின்னு சொல்லி விற்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் இயற்கை மரங்கள்னால் இயற்கையாக வளர்கிற நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த விவசாயத்தையும் இயற்கை வளம் மிக்க விவசாயங்களையும் இயற்கை முறை விவசாயங்களையும் அதில் தேவையான நம்மளுடைய வருங்காலத்துக்கு தேவையான மரங்களையும் நான் நடுறது விதைக்கிறது அதெல்லாம் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், சில பேர் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் இயற்கை முறைப்படி நான் உருவாக்குன எந்த ஒரு பிளாஸ்டிக் எதுவும் இல்லாமல் உருவாக்குன ஒரு மரத்தை நடணுன்ட்டு வந்திருக்கேன். அதுக்காக மட்டும் இல்லை, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1948 நாம் சுதந்திரம் வாங்கி ஒரு வருடம் கழித்து தொடங்கப்பட்டது தான் இயற்கை வள பாதுகாப்பு கமிட்டி அப்படின்னு அப்போது சொன்னாங்க. இயற்கை வள பாதுகாப்பு சங்கம். இது உலக நாடுகள் சேர்ந்து உருவாக்கின ஒரு சங்கம். இந்த சங்கம் இயற்கை வளங்களை அப்போவே பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்ட சங்கம். 1948 ஜூலை 28 இன்று. இந்த நாள் உங்களுக்கு நினைவில் இருக்கும். இந்த நாள் இப்படி ஒரு நாள் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நினைவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் நினைவுபடுத்தணும். சில பேருக்கு நிறைய பேருக்கு தெரியாது, ஆனாலும் அதை தெரிய வைக்கணும்னு சொல்கிறதுக்கு தான், வேறு எதுவும் இல்லை. சில விஷயங்கள் இப்போது இன்னும் கொஞ்ச நாளில், இன்னும் ஒரு 18 நாளில் இண்டிபெண்டன்ஸ் டே வரப்போகுது. சுதந்திர தின விழா, அதாவது இந்தியா சுதந்திரம் பெற்று 75வது ஆண்டு சுதந்திர தின விழா. நிறைய பேருக்கு சுதந்திர போராட்ட தியாகிகள் பற்றி நிறைய பேருக்கு நிறைய பேரை பற்றி வரலாறு நிறைய பேருக்கு தெரியும். அண்ணல் காந்தியடிகள், நேரு, அதுக்கப்புறம் பகத்சிங், இன்னும் நம்ம முன்னோர்கள் கட்டபொம்மன், நிறைய பேரை பற்றி தெரியும். உங்களுக்கு சில பேருக்கு தெரிஞ்சது இது, சில பேருக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். அவரை பற்றி அவர் பேர் காரைக்குடி கணேசன் ஐயா. அவரை பற்றி உங்களுக்கு சில தகவல்களை சொல்லிக்கிட்டு இந்த மரத்தை நடும்போதும் இன்றைக்கி என்னென்ன நாள் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அப்படியே பாருங்கள். இதுவும் தொட்டி செடி தான். இந்த தொட்டி செடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இதில் பிளாஸ்டிக் எதுவும் இருக்காது. தொட்டி செடி மரமாகாது அப்படின்னு சொல்லிவிட்டு மறுபடியும் நான் தொட்டி செடியாக கொண்டு வந்து நடுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது தொட்டி செடின்னு நான் சொல்லவே மாட்டேன். இதில் இருக்கிறத பார்த்திங்கன்னா ஃபுல்லாக விதைகளின் உரங்கள். விதைகளை எப்படி உரங்கள் ஆக்குறது எப்படின்னா, முளைக்காத விதைகள் எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, விதைகளை தானாக சும்மா ஏதோ ஒரு மண்ணில் போட்டிங்கன்னா மக்கி போச்சுன்னா அந்த விதை உரமாகும். விழுந்தால் சில பேர் டைலாக் சொல்லுவாங்க, விழுந்தால் மரமாவேன், எழுந்தால் மரமாவேன், விழுந்தால் உரமாவேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு டைலாக் சொல்லுவாங்க. அது எனக்கு சரியாக தெரியாது. இன்றைக்கி முன்னாடி சொன்னது 1948 ஜூலை 28. இன்றைக்கி உலக
இயற்கை வள பாதுகாப்பு தினம் அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் இந்த சங்கம் ஆரம்பித்தாங்க. இன்னும் அது செயல்பட்டுட்டு இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விதைகள் எல்லாம் இருக்கும். இதை நான் நடுறேன். இது வருமா வராதான்னு எனக்கு தெரியாது. நான் செய்கிறது எல்லாமே வெறும் ஆராய்ச்சி மட்டும்தான். அது இப்போ லாஸ்ட் ஒரு 5 மரங்கள் நட்டுருந்தேன். அந்த 5 மரங்கள் மக்கி போச்சு. நான் தண்ணி ஊற்றலை, அது எனக்கு தெரியும். நான் தண்ணி ஊற்றலை, ஆனாலும் மக்கி போச்சு. ஆனால் ஒரு மரம் மட்டும் தண்ணி ஊற்றாமல் வளர்ந்துருக்கு. இதுக்கு எதுக்கும் நான் தண்ணி ஊற்றவே இல்லை அதிகமாக. நான் அப்படியே விட்டுட்டேன். தண்ணி ஊற்றாமல் இன்னுமே செழிப்பாக இருக்குது. அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்படி மக்கி போன ஒரு மரமும் எங்கிட்ட இருக்குது. இது என்னடா இது பிளாஸ்டிக் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு ஃபைபர் கண்டென்ட் சார்ந்தது. ஃபைபர் கண்டென்ட் வந்து ஈஸியாக அழிக்க முடியும், ஆனால் பிளாஸ்டிக் அழிக்க முடியாது. அதை அழிக்கணும்னு நினச்சாலும் அதை தீயில் பற்ற வச்சு அழிக்கலாம். ஆனால் அதிலிருந்து வர கார்பன் டை ஆக்சைடு 2 மடங்கு அதிகம். ஆனால் இந்த ஃபைபர் தூள் ஆகக்கூடியது, அழிக்கக்கூடியது. இது எதிலிருந்து எடுத்தேன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு வகை, இது பல்ப்பு, இப்போ இருக்கிற பல்பிலிருந்து எடுத்தது. நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஐயா, நான் காரைக்குடி கணேசன் ஐயா, அவரை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு இதனால் இன்றைக்கி அவருடைய நினைவு நாள். நேற்று ஐயா ஏபிஜே அப்துல் கலாம், இயற்கை நேசன், தமிழ் விஞ்ஞானி, தமிழ் பற்றாளன். அவர் தான் நம்மளுடைய இன்ஸ்பிரேஷன். இப்போ இருக்கிற எல்லாத்துக்கும் அவர் இன்ஸ்பிரேஷனாக இருக்கார். எல்லா குழந்தைங்களுக்கும், எல்லா இளைஞர்களுக்கும். அவரை பற்றி நம்ம படிச்சிருக்கோம் அதிகமானு கேட்டால் தெரியாது. ஆனாலும் நம்ம படிக்கணும் சில விஷயங்கள். நான் ஒரு ஸ்கூல் பையனை நேற்று கேட்டேன், இன்றைக்கி உங்கள் ஸ்கூலில் ஏதாச்சும் நீங்கள் அவருக்காக நினைவு அஞ்சலி செலுத்துனீங்களா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் எதுவும் பண்ணலைண்ணா, அந்த நியூஸை மட்டும் சொன்னாங்க, அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் நம் மாணவர்களை கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்ன ஒரு குழந்தைகளை மட்டும் ஊக்குவித்த ஒருவர் அவர் மட்டும்தான். அவர் மட்டும்ட்டு இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. பட் இயற்கை விவசாயம், அவர் ஏன் இயற்கை நம்பினாருங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இங்கே விதைகள், எத்தனை விதைகள் மக்கி போயிருக்கு. இந்த விதைகள் எப்படி தானாக முளைச்சிருக்குங்கிறத நான் காட்டுறேன். இங்கே நான் மண் எதுவும் போடலை. நான் மண் போடாமல் முளைக்க வச்ச ஒரு மரம் தான் இது. இதில் மண் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, மண் சுத்தமாக இல்லை. பாருங்கள், அது அப்படியே நான் எடுத்து நட்டு பார்க்குறேன். இதுவும் போச்சுன்னா இது ஒரு எனக்கு அதுதான் மண்ணுக்கு உரமாகும், அவ்வளோதான். நான் அப்படி தான் யோசிக்கிறேன். இதில் நான் தோற்றுட்டேன், இல்லை நான் ஏதாச்சும் பண்ணிட்டேன், எனக்கு அது தெரியல. நான் ட்ரை பண்ணுறேன், கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்படியெல்லாம் வருமா அப்படின்னு. வரலைன்னா சொல்லுங்கள், அதுக்கு சில டவுட்டுகள் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இப்போது ஐயா காரைக்குடி கணேசன் ஐயா அவர்களை பற்றி சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவர் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு அவர் காந்தியர் மேல் பற்று கொண்டு ஐயா காமராஜர் ஐயா அவர் மாதிரி காந்தி அவருடைய வழியில் சென்று உப்பு சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு அவர் வந்து சிறைவாசம் சென்றவர். அவர் வந்து சட்டை போடாத ஒரு மனிதர். எதனால் அவர் சட்டை போடலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு போராட்டத்தின் போது ஆங்கிலேய காவலர் ஒருவர் என்னை கைது செய் அப்படின்னு சொல்லி ஐயா கணேசன் ஐயா சொன்னப்போ அவர் என் சட்டை கிழித்து கொண்டு போராட்டம் செஞ்சார். அன்னிலிருந்து அவர் சட்டை போடுறதே விட்டார். அதுக்கு அவர் அதுக்கு என்ன ஒரு விளக்கம் சொல்லியிருந்தாருன்னா, உன்னுடைய எதிர்ப்புகளை நான் சட்டை அளவும் கூட மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது. என் சட்டை அளவு கூட உன்னெல்லாம் மதிக்க மாட்டேன் அந்த மாதிரி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி டைலாக், அந்த மாதிரி சொல்லி கடைசி வரைக்கும் சட்டையை போடாமல் கடைசி வரைக்கும் தன் சுதந்திரம் வாங்குகிற வரைக்கும் தன் போராட்டத்தில் உறுதுணையாக இருந்தவர் அவர் தான். நான் இதை எப்படி இந்த பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் நான் எப்படி வளர வச்சேன். ஆணிவேர் பார்த்திங்கன்னா தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இங்கே எப்படி முளைச்சிருக்கு. இதெல்லாம் இது வெறும் துணி. இந்த துணியை வச்சு நான் என்னால் இப்படி முளைக்க வைக்க முடியுமா அப்படின்னு நான் ஆராய்ச்சி பண்ணப்போ இது எனக்கு கிடச்சது. அதுக்கப்புறம் ஐயா அவர்கள் அவங்க பண்ணது அவர் வந்து வெறும் போராளி மட்டும் இல்லை, அவர் ஒரு புத்தகங்களை வாசிக்கும் பண்பு கொண்டவர். கம்பனுடைய புத்தகங்கள், அதுக்கப்புறம் மகாகவி பாரதியார் அவருடைய புத்தகங்கள் அதிகமாக வாசிக்கும் ஒரு நபர். அதனால் அவர் ஈர்ப்பு கொண்டு சுதந்திர போராட்டங்களில் நிறைய ஈடுபட்டார். அவருடைய சொத்துக்கள் நிறைய முடக்கப்பட்டது.
அப்புறம் அந்த காலத்தில் வந்து கரெக்டாக சுதந்திரம் வர்றதுக்கு முன்னாடி காரைக்குடியில் ஒரு இப்போ அதிகமாக இயற்கை இடர்பாடுகள்னு சொல்கிறாங்க பாருங்கள். இயற்கையின் இடர்பாடுகள் அலைகள்னால அலைகளின் பல இடர்பாடுகள்னால அந்த ஊர் மக்கள் கஷ்டப்பட்டப்போ மக்களிடத்தில் அவரும் காசு போட்டு மக்களுடைய எல்லா காசு கலெக்ட் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் அப்போது வந்து சீரமைக்கும் பணிக்கு ஈடுபட்டார். அப்போது அவர் சமூக போராளியாகவும் இருந்தார், சுதந்திர போராட்ட தியாகியாகவும் இருந்தார். இன்றைக்கி இத்தனை விஷயங்கள் இன்றைக்கி இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ நான் என்னோடய இதில் பொருளாதாரத்தை பற்றி பேசுகிறேன். இந்தியா பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ்னு சொல்லி நானும் அதெல்லாம் ஹேஷ்டேக் எல்லாம் போட்டு இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இதெல்லாம் ஏன் நான் பண்ணுறேன் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. இவனுக்கு என்ன தெரியும், உனக்கு ஒன்றும் ஒரு மண்ணும் தெரியாதுன்னு நிறைய பேர் அப்படி சொல்லி என் வீடியோ பார்த்தவங்களும் உண்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி நாம் சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி நம் முன்னோர்கள் இயற்கை வளங்களையும் எப்படி பாதுகாத்தாங்களோ, இல்லை அப்போவே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 1948லேயே இந்த மாதிரி ஒரு இயற்கை வள பாதுகாப்பு நாள் அப்படின்னு நான் சொன்னேன். அது அப்போவே ஆரம்பிச்சிருக்காங்களா, அது எப்படி அப்படின்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் நிறைய பேருக்கு இருக்குது. அப்போ இதெல்லாம் உண்மையாக நான் சொல்கிறதெல்லாம் உண்மையாக பொய்யா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா, உங்களுக்கு டவுட்டாக இருந்தாலும் போய் செக் பண்ணுங்கள். எனக்கு நான் படித்த விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லணுன்னு தான் ஆசைப்பட்றேன், வேறு எதுவும் இல்லை. நான் படிக்காமல் எந்த ஒரு பொய்யும் பொய் சொல்லாமல் உண்மைத்தன்மைகளை சொல்லணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோடு உங்கள்கிட்ட இதெல்லாம் நான் பகிர்ந்துக்கிறேன். இப்போது நான் ஒரு மாமர செடியும் வச்சுருக்கேன். சும்மா நான் இது செக் பண்ண தான் எல்லாமே வச்சுருக்கேன். இது பாருங்கள், இது ஆணிவேருன்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், புங்கை மரம். இந்த புங்கை மரத்தோட அடுத்தடுத்த பயன்கள், அறிவியலின் பயன்கள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இதை நான் சின்ன வயசில் இதை வந்து இதனுடைய விதைகளை கொண்டு போய் இதெல்லாம் விற்பாங்க, அதெல்லாம் பார்த்துருக்கேன். விற்கிறவங்களையும் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணுறவங்களையும் பார்த்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் மண்ணுங்கிறது எதுவுமே இருக்காது, எல்லா விதைகளின் குப்பைகள் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது மட்டும்தான். இந்த மரத்தையும் நான் நடுறேன். இந்த மரத்தால் இங்கே இது வருதா இல்லையான்னு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக இது நான் ஆராய்ச்சிக்காக மட்டும்தான் பயன்படுத்துகிறேன்னு தவிர வேறு எதுக்காகவும் பயன்படுத்தலை. இங்கே எங்கிட்ட நிறைய விதைகள் தானாக முளைச்சதெல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாத்தையும் நான் கொண்டு இங்கே நடுறேன். இது வருதா இல்லைன்னா எனக்கு சத்தியமாக தெரியாது, நான் செக் பண்ணுறேன், அவ்வளோதான். போச்சுன்னா மண்ணுக்கு உரமாகும், வளர்ந்தால் மரமாகும், அவ்வளோதான். அந்த நம்பிக்கையோடு இந்த நாள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கணும்னு நான் நம்புகிறேன். என்னால் முடிஞ்ச ஒரு நல்ல விஷயத்த உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நானும் நம்புகிறேன். இனி இந்த மரத்தை நட்டுட்டு அடுத்து இன்றைக்கி எல்லாத்துக்கும் வேறு ஆடை அமாவாசை மட்டும்தான் தெரியும். ஆடை அமாவாசை அன்றைக்கி ஏன் நம்ம முன்னோர்களை கும்பிட்றாங்கங்கிறதையும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நான் படித்த விஷயங்களையும், நான் அரசியலும் பேசுகிறேன், அறிவியலும் பேசுகிறேன், அதுக்கப்புறம் படிப்பு சம்மந்தமான விஷயங்களையும் பேசுகிறேன். இன்றைக்கி நான் நேற்று ஒரு நியூஸ் படித்தேன், நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரில. எல்லோரும் ஸ்ரீநிதி தங்கை அந்த குழந்தை ஸ்ரீநிதியை வந்து இந்த மாதிரி தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியும். எல்லோரும் நியூஸில் பார்த்துருப்பீங்க. அதை பற்றி நான் எதுவும் பேசலை, ஆனால் எனக்கு பேசணும்னு தோணுச்சு. காரணம் என்னென்னா நம்மளுடைய படிப்பு சம்மந்தமான விஷயங்களை நான் நிறைய சொல்லியிருக்கேன். மார்க்கு பேஸ் பண்ணி எந்த ஒரு வாழ்க்கையும் இருக்காதுன்னு சொல்லியிருக்கேன். வாழ்க்கை அறிவுங்கிறது வந்து நம்மளுடைய வாழ்வியலுங்கிறது எதை பேஸ் பண்ணி இருக்குன்னா, நம்மளை மண் சார்ந்து நம்ம இயற்கை சார்ந்து தான் இருக்கும். இயற்கை சார்ந்து இருந்தாலே போதும், நம்ம மண் சார்ந்து இருந்தாலே போதும், நமக்கு உண்டான அறிவுங்கிறது தானாக வரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். மார்க் பேஸ் பண்ணியிருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தேன், எல்லாமே சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கி அதை பற்றி பேச காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்று இரண்டு குழந்தைகள் மறுபடியும் அதே மாதிரி பயந்துக்கிட்டு, மார்க் எடுக்க முடியாதவன்னு பயந்துக்கிட்டு மறுபடியும் தற்கொலை செஞ்சுருக்காங்க. நான் உங்ககிட்ட மட்டும் இல்லை, இதை பார்க்குற எல்லாருக்கிட்டையும் நான் உங்ககிட்ட சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். மார்க் மட்டும்தான் நம்மளை ஒரு மனிதன் அறிவாளியா அப்படின்னு தீர்மானிக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. அது ரொம்ப தவறான விஷயம். தெரியல எனக்கு,
அவர்கள் ஏன் அப்படின்னு ஃபஸ்ட்டு இப்போ இருக்கிற அரசு வந்து சொன்னாங்க, மாணவர்களுக்கு சைக்காலஜிக்கலாக அவங்களுக்கு எஜுகேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு அவங்களுடைய பெற்றோர்களுக்கு பண்ணுங்க. அவங்க பண்ணுற ஒரே ஒரு விஷயம், நீ டாக்டருக்கு படி, இல்லை லாயருக்கு படி, இன்ஜினியருக்கு படின்னு அவங்க ப்ரெஷர் கொடுத்து அவங்க பயந்துக்கிட்டு படிக்கிறதுக்காக யாரும் பயந்துக்கல. அவங்க பயந்துக்கிட்டது எதுக்கு தெரியுமா? ஐயோ நான் ஃபெயில் ஆகிடுவேன்னு எங்கள் அப்பா அம்மா ஏதாவது திட்டுவாங்களோ, அப்பா அம்மாவுடைய வற்புறுத்தல் அதெல்லாம். நீங்கள் திணிக்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதான். அவங்கள திணிச்சு பாவம் அவங்க உயிரை நீங்கள் பெற்றோர்களுக்கு ஃபஸ்ட்டு அதை நீங்கள் அட்வைஸ் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இதை பார்க்குற எல்லா பெற்றோர்களும் உங்கள் குழந்தைகளை நீ இதாகுன்னு சொல்லாமல், உனக்கு பிடிச்சது பண்ணாங்கிறது சொல்லாமல், படிப்பு நம்மளை சிந்திக்க வைக்கும். கண்டிப்பாக படிப்பு நம்மளை சிந்திக்க வைக்கும். அந்த சிந்திக்கிறது வெறும் தேவை வந்து படிப்போ மார்க்கோ கிடையாது. அது நம்மளுடைய சுய அறிவுங்கிறத சொல்லிக் கொடுங்க. அறிவும் அன்பும் பண்பும் எல்லாமே நம்மளுடைய உணர்வுகள் தான். ஆனால் அறிவுங்கிறதும் உணர்வுகள் கிடையாது. அதை நம் வாழ்வில் நிறைந்த ஒரு சூழ்நிலை, சுற்றுச்சூழல், அதுதான் அறிவுன்னு சொல்லுவாங்க. நம்ம பார்க்குறதும் நம்ம கேட்குறதும் மட்டும்தான் அறிவு. அதனால் மேம்பட்டவங்களும் இருக்காங்க, படிக்காத மேதைன்னு நிறைய பேரை சொல்லுவாங்க. அது நிறைய பேருக்கு தெரியும். அவங்கள ஏன் படிக்காத மேதைன்னு சொல்கிறாங்கங்கிறது உங்களுக்கு ஐயா காமராஜர் ஐயா அவர் படித்தது 6வது, ஆனால் இன்னும் அவரை போட்டுருவோம். அது எதனால் போட்டுருவோங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர் கடைசி காலம் வரைக்கும் இந்த மரக்கன்றுகளை நட்டார். ஏன்னா அவருடைய அறிவியல் தொழில்நுட்பம், அவர் எத்தனை ஏவுகணை ஏவுனாலும் நான் இந்த இப்போது ஆராய்ச்சியாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் ஒரு நிலவில் போய் கால் வச்சாங்க, நீல் ஆம்ஸ்ட்ராங் எல்லாருக்கும் தெரியும். நிலவில் நாம் இந்த இன்னும் வைக்கல அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க. நிலவில் போய் ஒரு மரத்தை நட்டு இங்கே இருக்கிற ஒரு மண்ணை கொண்டு போய் நடுங்க. இல்லை நீங்கள் அதை வேண்டாம், மரம் நானே சொல்கிறேன், தொட்டிச்செடி மரமாகாதுன்னு சொல்கிறேன். ஓகே, நீங்கள் போய் அங்கே போய் டெய்லியும் தண்ணி ஊற்றுங்க. நிலவில் ஒரு மரத்தை வச்சு டெய்லி தண்ணி ஊற்றுங்க. அங்கே மரம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் சொல்லுங்கள். இயற்கை வளத்தை பாதுகாப்போம், நம் வருங்கால மக்களையும் பாதுகாப்போம். கல்வி என்பது வெறும் நம் அறிவை வளர்ப்பதற்கும் அல்ல, அதை சிந்திக்க வைப்பதற்கும். கல்வி உன்னை முன்னேறச் செய்யும், ஆனால் கல்வி மட்டும்தான் முன்னேறச் செய்யும் என்பது மூட நம்பிக்கை. பெற்றோர்களை முழித்து கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளை வற்புறுத்தாமல் கல்வி என்பது சிந்திப்பதற்காக என்று சொல்லிக் கொடுங்கள். அவர்கள் வாழ்க்கையை அவர்களால் வாழ்வதற்கு சுதந்திரத்தை கொடுங்கள். உங்கள் எண்ணங்களை அவர்கள் மீது திணிக்காதீர்கள் என்பது என்னுடைய மனமார்ந்த வேண்டுகோள். இது எனக்கு ஏன் இன்றைக்கி பேசணுங்கிறதுக்கு இது மட்டும்தான் காரணம். இன்றைக்கி என்னென்ன விஷயங்கள்ங்கிறது நான் சொன்னேன். இன்றைக்கி கல்லீரல் தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்லீரல் தினம், கல்லீரல் இருக்கிற இதயத்தை பற்றி பேசுகிறாங்க. ஒரு கிரேக்க நூலில் வந்து இதயங்கள் மூலம் காதல், கிரேக்க நூலில் வந்து கல்லீரல் மூலம் காதல் பிறக்கும், அன்பு பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கல்லீரல் தானாக நம்ம அதை வெட்டி சர்ஜரி, யாருக்காச்சும் சர்ஜரி வேணும், சுத்தமான கல்லீரல் வேணும்னா அதை வெட்டி கொடுக்கும்போது கல்லீரல் தானாக வளரும். ஆனால் இதயம் அப்படி வளராது, இதயம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போது சிலருக்கு இந்த கரலை அப்படின்னு மலையாளத்தில் கரலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இப்போது ஏப்ரல் 14 கீழே வரும்போது கரலைங்கிற வார்த்தை யூஸ் பண்ணி அவங்க வேலண்டைன்ஸ் டே கொண்டாடுவாங்க. கரலைங்கிறது எதுவும் இல்லை, அதனை விட கல்லீரல்னு பேர். இன்னைக்கு கல்லீரல் தினம். கல்லீரல் ஒரு நான் படித்த ஒரு ஆர்டிக்கலில் 10% எய்ட்ஸில் பாதிக்கப்பட்டவங்களை விட 10% அதிகமான பேர் கல்லீரல் பாதிப்பால் இறப்பது அதிகம். அவர்கள் கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் அதிகம். ஸோ இயற்கையும் பாதுகாப்பும், நம் உடல்களையும் பாதுகாப்பும் என்று உங்களிடம் சொல்லி விடை பெறுவது நான் உங்கள் நண்பன் மாயோன். நான் உங்களை யாராச்சும் ஹர்ட் ஆகிற மாதிரி பேசியிருந்தாலோ ஸோ சாரி ஃபார் தட். என்னுடைய வீடியோக்களை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ண, என்னை லைக் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இயற்கையை போற்றுவோம், இயற்கை வளங்களை போற்றுவோம், நம் முன்னோர்களை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.